ஹாய் வியூவர்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாம்? நான் வந்து டெலிஃபோன் கேபிள் வந்து மேக் பண்ணுறேன். இது RJ11, இதோட பேர் வந்து RJ11. இதை வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். இது கனெக்ட் பண்ணுறது, இந்த கேபிள் வந்து டெலிஃபோன் கேபிள் வந்து இதில் வந்து நான் கனெக்ட் பண்ணுறேன். இந்த கோடிங் வந்து இது இந்த சைடு சமமாக இருக்கு பாருங்கள். இந்த ஒரு சைடு சமமாக இருக்கும், ஒரு சைடு வந்து லைனாக இருக்கும். இந்த லைனில் ஆப்போசிட் இங்கே ஒரு ஜாக்கர் அடிக்கணும். இதே மாதிரி இங்கே வந்து கரெக்டாக இது வந்து கோடு இல்லாத லைனில் இங்கே வந்து கரெக்டாக அடிக்கணும். ஓகேங்களா? இது பார்க்குறதுக்கு முன்னாடி எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் பக்கத்தில் இருக்க பெல்லை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே வேஸ், போகலாங்களா ப்ரோக்ராமுக்கு? பாருங்கள். இந்த மாதிரி கட் பண்ணிடணும். கட் பண்ணிவிட்டு இப்போது இது RJ11 நான் கனெக்ட் பண்ணுறேன். இந்த சைடு ஆப்போசிட்டில் ஏற்கனவே சமமாக ஒன்று அடிச்சு வச்சிருக்கு. இது பாருங்கள், இந்த லைனில் வந்து இப்படி வரும். இந்த சைடு பேக்கில் வந்து ஒரு கோடு லைன் வரும், அது இங்கிட்டு வரணும். இங்கே இருக்கிற மேலது வந்து சமமாக இருக்கும். இது வந்து அதே மாதிரி கட் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக கொடுத்துட்டிங்கன்னா அந்த கரெக்டில் எண்டில் வந்து கரெக்டாக உட்காந்துருக்கா எல்லாம் பார்த்துட்டு ஓகே பண்ணணும். இப்போது அதே மாதிரி இங்கே வந்து இங்கே கொடுத்துருக்காங்கல்ல, அதே மாதிரி இங்கே வந்து லைன் இருக்கணும். இந்த லைனுக்கு ஆப்போசிட்டாக நம்ம இங்கே இந்த RJ11 கனெக்ட் பண்ணணும். RJ11 கனெக்ட் பண்ணி இப்போ இது சரியில்லை. இது கொஞ்சம் உங்கள் கேபிள் வந்து கனெக்ட் ஆகல உள்ள போய். இப்போ வந்து கரெக்டாக அது சமமாக பண்ணிடணும். சமம் பண்ணிவிட்டு இதை பார்த்துருங்க. இது அதே கனெக்ட் பண்ணிவிட்டு இதே மாதிரி சமமாக இருக்கும் அந்த கேபிள் அதே மாதிரி வச்சுட்டு உள்ளே கனெக்ட் பண்ணிடணும். கனெக்ட் பண்ணிவிட்டேன். கனெக்ட் பண்ணி இந்த எண்டில் உங்களுக்கு தெரியும் கனெக்ட் ஆகுதா இல்லையா. அதே மாதிரி நீங்கள் இங்கே அதே மாதிரி RJ11 இது கிரிமிங் டூல்ஸ் இந்த இதில் பஞ்ச் பண்ணணும். பஞ்ச் பண்ணிங்கன்னா ஓகே. இப்போது உங்களுக்கு இதில் வந்து இது ஓகே ஆயிடுச்சு. பார்த்தீங்களா? இப்போது இது வந்து இந்த சைடு வந்து பிளேனாக இருக்கும், இந்த சைடு லைன் வரும். இதுதான் உங்களுக்கு கரெக்டான கலர் கோடு. இங்கே பாருங்கள். இப்போ இதில் எல்லோ, க்ரீனு, ரெட்டு, பிளாக் வந்துருக்கு. அதே மாதிரி இங்கேயும் அதே மாதிரி வந்திருக்கு உங்களுக்கு. ஏன்னா இது வந்து உங்களுக்கு நீங்கள் இப்போ இதே இந்த டைப்பில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க் ஆகாது. அனலாக் டெலிஃபோன் இது. ஓகேங்களா? இப்போ இது மாதிரி கொடுத்தீங்கன்னா கரெக்டாக அனலாக் ஒர்க் ஆகும். இதில் டிஜிட்டல் இருக்குது. அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் டிஜிட்டலை பற்றி நான் காமிக்கிறேன். ஓகே வியூவர்ஸ், தேங்க்யூ, பாய்.